Good morning, students. Welcome to online class. I am Lalita, having 7th standard chemistry. We are going to discuss elements, compounds and mixtures. In this session, we are going to discuss compounds and mixtures. Before learning compounds and mixtures, in our previous class, I gave one assignment for you. Learning the symbols of the elements with your names. உன்னோட names இருந்து எப்படி என்னென்ன elements hide ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தேன். Do you practice it? Okay, now you practice it. Suppose my name is Lalita. What are the elements hide in my name? K. It is my initial. K. The potassium element is hide in my initial. Say AN. AL means aluminium, then I, iodine, Li, lithium, TH, thorium, H, hydrogen. So, 6 elements are present in my name. Like that, you also practice with your name. What are the elements are present in your name? What are the elements are present in your family member's name? Okay, what are the elements are present in your friend's name? Like that, you play the game. It is easily memorize the symbols of the elements for you. Okay, it is not tough for you. Okay, it is my friend name Nitish Kumar. So what are the elements present my friend name? Nickel, Ni, nickel, and then TH is thorium, then iodine, iodine, TH thorium, H hydrogen, S sulfur, K potassium, U uranium, AR argon. So in Nitish Kumar, my friend name, the 8 elements are present in my friend name. So like that, you play the game with your friend name also. Okay students, now we are coming to the session. In this session, we are going to learn compounds, characteristic of compounds, constituent element and formula of compound, impure substance, types of mixtures, characteristics of mixtures and difference between compounds and mixtures. Compound, already I explained in the term compound. Two or more elements combine chemically in a fixed ratio. The fixed proportion is an important word in compound, because for example, water. Water எடுத்துக்கிட்டோம்னா, waterல hydrogenும் oxygenும் combine ஆகி water form ஆகுது. ஆனா ஒரு particular ratioல combine ஆகும் பொழுதுதான் compound. அந்த waterங்கிற compound கிடைக்கும். எந்த ratioனால mix பண்ணா அதுக்கு பேர் compound கிடையாது. So substance made up of two or more elements. Two elements இருக்கலாம் அல்லது அதுக்கு மேற்பட்ட elements. Chemically combined, not by physically. Chemically combined in a fixed proportion is known as compounds. And then molecules of compounds are made up of different types of atoms. Already we saw that, நம்பைத் பத்தி ஏற்கனே discuss பண்ணிருந்தோம். Elements இங்கிரதும் compounds இங்கிரதும் made up of same kind of particles. That is atom pure substanceல பார்த்தும் same kind of particles. அதாவது atoms அலையும் அல்லது molecules அலையும் ஆயிருக்கும் சொன்னும். Element இங்கிரது atoms அலையும் இருக்கும். Elements குள்ளார் வெரும் only single atom ஆவு இருக்கலாம் அல்லது 2 atoms ஆவு 3 atoms ஆவு more than 2 atoms ஆவு combine ஆகி molecule ஆவு இருக்கலாம். ஆனால் compoundsல என்ன இருக்கும் நான் atoms இருக்காது. Molecules மட்டுந்தான் இருக்கும். ஏன் atoms இருக்காது நான் it is combined with 2 different element. 2 element அதில 2 element அருக்கலாம் 3 element அருக்கலாம் at least 2 element ஆவுது இருக்கும். So 2 elements கு மேல combine ஆயிருக்கதுனால என்ன இருக்காது atoms இருக்க வாய்ப்பில்லா molecules தான் இருக்கும். அந்த molecules எப்படி இருக்கும்னா different kind of atoms ஆலா இருக்கும். ஏனா different kind of element அங்கு present ஆயிருக்கனால elementல இருக்க molecule same kind of atoms ஆலா இருக்கும். But compoundsல இருக்க molecule different kind of atoms ஆல form ஆயிருக்கும். For example water. Water is a hydrogen oxygen combine ஆலதான் water இருக்க compound. Common salt sodium chloride. So, இதில் இருக்க molecule எப்படி இருக்கும் hydrogen oxygen combine ஆன water molecule ஆதான் இருக்கும். Common saltல sodium sodiumத்தோட atom chlorineோட atom combine ஆகி sodium chloride molecule ஆதான் இருக்கும். Limestone சுன்னாம்பு இதிலையும் calcium hydroxide.
கால்சியம் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இந்த மூணு எலமெண்ட்டு கம்பைன் ஆனால் ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் ஃபிக்ஸர் ரேஷியோவில் கம்பைன் ஆனால் மாலிகுலாக தான் இருக்கும். ஃபார் இப்போ பாருங்கள் எலமெண்ட்ஸில் எப்படி இருக்கும் மாலிகுல்ஸு, காம்பவுண்ட்ஸில் எப்படி இருக்கும் மாலிகுல்ஸ். எலமெண்ட்ஸு அதாவது வேறு எதுலேயுமே ஆட்டம்ஸ் வந்து எந்த எலமெண்ட்லேயுமே ஆட்டம்ஸ் தனியாக இருக்காது, இனர்ட் கேஸஸில் மட்டும்தான் ஆட்டம்ஸ் சிங்கிளாக இருக்கும். ஓகேவா? அப்போ பாருங்கள் ஹீலியம்ன்றது இனர்ட் கேஸஸ், இனர்ட் கேஸஸில் இப்படி சிங்கிள் சிங்கிள் ஆட்டமாகவே தான் அந்த பார்ட்டிகல்ஸ் அந்த எலமெண்ட்டு ஃபுல்லாக இப்படி சிங்கிள் ஆட்டமாக தான் இருக்கும். ஆனால் ஆக்சிஜனில் சிங்கிள் ஆட்டமாக இருக்காது, பக்கத்தில் இருக்க இன்னொரு ஆக்சிஜன் ஆட்டமையும் கம்பைன் பண்ணி ஆக்சிஜன் மாலிகுலாக தான் இருக்கும். ஓகேவா? அண்ட் தென் அதே வாட்டர் எடுத்துக்கோங்க, வாட்டரில் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் கம்பைன் ஆகி இதை பாருங்கள் டூ எலமெண்ட் ப்ரெசென்ட் ஆகிருக்கு, ஹைட்ரஜன்ற எலமெண்ட்டும் ஆக்சிஜன்ற எலமெண்ட்டும் கம்பைன் ஆகி வாட்டருங்கிற காம்பவுண்டாக தான் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இதில் சேம் கைண்ட் ஆஃப் ஆட்டம் கம்பைன் ஆகிருக்கு, இங்கே டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஆட்டம்ஸ் கம்பைன் ஆகிருக்கு. இது எலமெண்ட்டு, இது காம்பவுண்டு. ஓகே ஓகே. கேரக்டரிஸ்டிக் ஆஃப் காம்பவுண்ட்ஸ், த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காம்பவுண்ட்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தோஸ் ஆஃப் இட்ஸ் கான்ஸ்டிடியூவன்ட் எலமெண்ட்ஸ். காம்பவுண்ட்ஸோடைய கேரக்டர்ஸை எப்படி சொல்லலாம், அதோடைய ப்ராப்பர்ட்டிஸ், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எப்படி இருக்குன்னா அதில் கலந்துருக்க அந்த எலமெண்ட்ஸ்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது அதில் இருக்க அந்த எலமெண்ட்ஸோடைய கேரக்டர்லேயே இருக்காது, புதுசாக கிடைக்கிற காம்பவுண்டோட கேரக்டர் வேறையாக இருக்கும், அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க எலமெண்ட்டோடைய ப்ராப்பர்ட்டி வேறையாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கம்பைன் ஆகி தான் வாட்டருங்கிற காம்பவுண்டை கொடுக்குது. ஹைட்ரஜன்றது என்னது, ஒரு கேசியஸ் ஸ்டேட்டில் இருக்குது, ஆக்சிஜன்றது ஒரு கேசியஸ் ஸ்டேட்டில் இருக்க ஒரு எலமெண்ட். ஸோ இது ரெண்டும் கம்பைன் ஆகி கிடைக்கிற காம்பவுண்டுங்கிறது ஒரு லிக்யூட் கேரக்டர். ஸோ இதில் ப்ராப்பர்ட்டி டிஃப்ரெண்ட் ஆகுதா? ஓகே. அதே மாதிரி ஹைட்ரஜன்றது ஹைலி ஃப்ளேமபிள் கேஸ், நல்ல எரியக்கூடிய எரிய அதுவே தானாக எரியக்கூடிய தன்மையுடையது. ஆக்சிஜன்றது இட் சப்போர்ட்ஸ் அ கம்பஷன், அது என்ன செய்யும், பேர்ன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அண்ட் தென் வாட்டர் இஸ் நான் ஃப்ளேமபிள் அண்ட் டஸ் நாட் சப்போர்ட் கம்பஷன். வாட்டருங்கிறது ஃப்ளேமபிளுக்கு சப்போர்ட் பண்ணாது, எரியறதுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆனால் அதுவும் என்ன செய்யாது, அது தீயை ஆக்சுவலாக தீயை அணைக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும், ஃபயரை ஆஃப் பண்ண தான் வாட்டர் யூஸ் ஆகும். ஸோ ஹைட்ரஜன் தானே எரியக்கூடியது, ஆக்சிஜன் கம்பசனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, ஆனால் இதிலிருந்து இது ரெண்டும் சேர்ந்து ஃபார்ம் ஆகிற வாட்டருங்கிறது அதுவும் எரியாது, அது எரியறதுக்கும் சப்போர்ட் பண்ணாது. இப்போ இதோட ப்ராப்பர்ட்டி டிஃப்ரெண்ட் ஆகுதா பாருங்கள், ஹைட்ரஜனோட ப்ராப்பர்ட்டி வேறு, ஆக்சிஜனோட ப்ராப்பர்ட்டி, ஆனால் அது ரெண்டும் சேர்ந்து ஃபார்ம் ஆகிற காம்பவுண்டான வாட்டரோடைய ப்ராப்பர்ட்டி வேறு. அதை தான் இங்கே சொல்கிறாங்க, த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காம்பவுண்ட்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தோஸ் ஆஃப் இஸ் கான்ஸ்டிடியூவன்ட் எலமெண்ட்ஸ். அதில் கம்பைன் ஆகியிருக்கிற எலமெண்ட்ஸ்லேருந்து என்ன ஆயிருக்கும்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காம்பவுண்ட்ஸ் கேன் பி ப்ரோக்கன் இன்டு இட்ஸ் கான்ஸ்டிடியூவன்ட் எலமெண்ட்ஸ் ஒன்லி த்ரூ கெமிக்கல் ப்ராசஸ் அண்ட் நாட் ஃபிசிக்கலி. காம்பவுண்ட்ஸில் கலந்துருக்க அதோடைய எலமெண்ட்ஸை, கம்பைன் ஆகிருக்க எலமெண்ட்ஸை நம்மளால் பிரிக்க முடியும். எந்த மெத்தடில் பிரிக்க முடியும்னா பை கெமிக்கல் ப்ராசஸ் மூலமாக தான், நாட் பை ஃபிசிக்கல் மெத்தட். எவாப்ரேஷன் மெத்தட்லேயோ, பாயிலிங் மெத்தட்லேயோ, கண்டென்சேஷன் மெத்தட்லேயோ, ஹேண்ட் பிக்கிங் மெத்தட்லேயோ, அதில் இருக்க காம்பவுண்ட்ஸில் இருக்க கான்ஸ்டிடியூவன்ட் எலமெண்ட்ஸை நம்மளால் செப்பரேட் பண்ண முடியாது. ஓகே. த கான்ஸ்டிடியூவன்ட் ஆஃப் காம்பவுண்ட்ஸ் ஆர் ஆல்வேஸ் ப்ரெசன்ட் இன் ஃபிக்ஸர் ரேஷியோ. ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் தான் என்ன ஆகும்னா காம்பவுண்ட்ஸில் இருக்க எலமெண்ட்ஸு கம்பைன் ஆகும். எனி ரேஷியோலையும் மிக்ஸ் ஆகும்னா அதுக்கு பேர் காம்பவுண்ட் கிடையாது, ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோ. இப்போ வாட்டர் அப்படின்னா வாட்டருடைய ரேஷியோ என்னன்னா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதில் இருக்க எலமெண்ட்ஸு 2:1, ரெண்டு பங்கு ஹைட்ரஜன் ஒரு பங்கு ஆக்சிஜன், இப்படி தான் கம்பைன் ஆகும். அண்ட் தென் சோடியம் குளோரைட் காமன் சால்ட் அது 1:1, சோடியம் ஒரு பங்கு, குளோரின் ஒரு பங்கு, கார்பன் டை ஆக்சைடு கார்பன் ஒரு பங்கு, ஆக்சிஜன் ரெண்டு பங்கு. ஸோ இது மாதிரி ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் கம்பைன் ஆகி தான் காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகும். எ காம்பவுண்ட் இஸ் ஆல்வேஸ் ஏ ஹோமோஜீனியஸ். காம்பவுண்ட் எப்போதுமே ஹோமோஜீனியஸ் தான், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பியோர் சப்ஸ்டன்ஸ் எல்லாமே என்னதான் ஹோமோஜீனியஸ் தான், ஏன்னா காம்பவுண்டும் பியோர் சப்ஸ்டன்ஸ் தான். ஸோ காம்பவுண்ட் இஸ் ஆல்வேஸ் ஹோமோஜீனியஸ். ஹோமோஜீனியஸ் மீன்ஸ் அதில் இருக்க பார்ட்டிகல்ஸ் யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அண்ட் காம்பவுண்ட் இஸ் பியூரஸ்ட் ஃபார்ம் ஹேஸ் ஷார்ட் பாயிலிங் அண்ட் மெல்டிங் பாயிண்ட்டு. காம்பவுண்ட்ஸ் வந்து பியூராக இருக்கிறதுனால, அதாவது அதில் இருக்க எலமெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிக்ஸட் எலமெண்ட்ஸாக
fixed preposition la dhaan combine aayirukku so adanal adoda boiling point um melting point um romba sharp a irukum ipo water water ingiradhu or compound water oda boiling point enna sharp a nammala solla mudiyum 100 degree celsius anna adoda melting point enna 0 degree celsius sharp a solla mudiyum so ena adula iruka composition adula iruka constituent elements fixed fixed ratio la combine aayirukku so adanal adoda boiling point um melting point also fixed sharp a irukum during the formation of compounds the energy is either released or absorbed adhaadu or compound form agudhu ipo two or more elements combine aagi andha edathila or compound form aagudhuna form aagradhukku onnu energy theva padalam alladhu adhu energy release pannalam okay va so energy is released aagala alladhu absorb aagala so energy in the form of adu light energy avum irukalam heat energy avum irukalam electricity avum irukalam adhe maari eppadi compound form aavradhukku energy thevayo alladhu energy release pannudho adhe maari compounds la irundha adoda constituent elements ah pirichi edukkonnalum nammalku enna theva energy theva heat energy oh light energy electricity ah theva so compound la irundha constituent elements combine aavradhukku energy theva compound la irundha constituent elements separate pandradhukku energy theva okay and then compounds are represented by a chemical formula compounds vandu namba eppadi represent pannalana or chemical formula ena adula iruka and formula va paakum bolude adula enna element present a irukku adu enna ratio la present a irukku nammala kandupidikka mudiyum ipa for example water water oda formula na h2o okay va so idula enna enna element present a irukku ungalku yerkenave elements oda symbols theriyum so and the symbols vachu da namba indha formula create pandrom सिंबल्स सिंबल्स प्रेजेंट आयरके हाइड्रोजन रा सिंबल प्रेजेंट आयरके ऑक्सीजन रा सिंबल प्रेजेंट आयरके हाइड्रोजन रा सिंबल प्रेजेंट आयरके ऑक्सीजन रा सिंबल प्रेजेंट आयरके हाइड्रोजन ரெண்டு பங்கு ஆக்ஸிஜன் ஒரு பங்கு சோ இந்த ஃபார்முலாவை பார்க்கும் பொழுது அதுல வாட் ஆர் தி எலிமெண்ட்ஸ் ஆர் பிரசன்ட் இன் இட் அண்ட் இன் which ரேஷியோ தே ஆர் கம்பைன்ட்றதை நம்மால கண்டுபிடிக்க முடியும் தென் இப்ப பாருங்க ஃபார்முலா பாருங்க வாட்டர் வாட்டரோட என்னென்ன எலிமெண்ட்ஸ் கம்பைன் ஆயிருக்குன்னா ஹைட்ரஜன் ஆக்ஸிஜன் வாட்டரோட ஃபார்முலா H2O டேபிள் salt நம்ம யூஸ் பண்ற salt சோ அதோட கெமிக்கல் நேம் சோடியம் குளோரைடு சோ அதுல என்னென்ன எலிமெண்ட் பிரசன்ட் ஆயிருக்கு சோடியம் அண்ட் குளோரைன் எந்த ரேஷியோல கம்பைன் ஆயிருக்குன்னா 1:1 சோ அதோட ஃபார்முலா NaCl இந்த ஃபார்முலாவை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் பாருங்க சோ ஃபார்முலாவை பார்க்கும் பொழுதே அதுல இருக்க என்ன எலிமெண்ட்ஸ் பிரசன்ட் ஆயிருக்குன்னு சொல்ல முடியும் அண்ட் தென் சப்போஸ் உங்களுக்கு நாங்க எலிமெண்ட்ஸ் அதுல என்ன எலிமெண்ட் பிரசன்ட் ஆயிருக்குன்னு சொன்னா உங்களால காம்பவுண்ட கிரியேட் பண்ண தெரியும் ஓகே இப்போ பாருங்க கார்பன் டை ஆக்சைடு என்னென்ன எலிமெண்ட் பிரசன்ட் ஆயிருக்கு கார்பன் ஆக்சிஜன் சோ அதோட ஃபார்முலாவை CO2 கேபிடல் C கேபிடல் O2 சோ we can write the formula of compound ammonia nitrogen hydrogen nitrogen NH3 so idile inda formula vache ni enna solala nitrogen rada symbol endha symbol kurikudhu n ngiradhu nitrogen kurikudhu h ngiradhu hydrogen kurikudhu 3 nu vandirukku inge onnume podalena 1 nu artham so endha ratio la combine a irukku 1:3 inda ratio la combine a irukku ipdi namba solla mudiyum okay sodium bicarbonate enna enna element present a irukku सोडियम बाइकार्बोनेट नम्बर वीटल डी यूस पड़े सोडा उपिंग सोडा केक से यूस पड़वा अ सोडियम कार्बन ऑक्सीजन हाइड्रोजन सो फोर एलिमेंट्स आर प्रेजेंट इन बेकिंग सोडा सो फॉर्मूला एपी एलना NaHCO3 नेक्स्ट कैल्शियम कार्बोनेट कैल्शियम कार्बन ऑक्सीजन थ्री एलिमेंट्स आर प्रेजेंट इन अवर चॉक पीस ओके फॉर्मूला CaCO3 and then hydrochloric acid hydrogen chlorine two elements are present in it formula of hydrochloric acid is HCl so from the formula we can conclude what are the elements are present adhe samayo elements kuduttaanga appadina adha vachi nee formula um create panni eludha mudiyum then calcium oxide CaO can sugar namba saapradhas sugar okay va so adhil enna element present a irukku have carbon hydrogen and oxygen இந்த ரேஷியோல கார்பன் 12 H22O11 கார்பன் 12 H22O11 ஓகே சிலிகா சிலிகா மீன் சாண்ட் சாண்டில் என்னென்ன எலிமெண்ட் பிரசன்ட் ஆயிருக்கு சிலிக்கன் அண்ட் ஆக்சிஜன்
SiO2 அதோட ஃபார்முலானா SiO2 சிலிக்கா ஃபார்முலா ஆஃப் சிலிக்கா இஸ் SiO2 ஓகே ஹியர் த சம் பிக்சர்ஸ் ஆர் கிவன் இதில் எது எலமெண்ட் எது காம்பவுண்டு கோல்டு கோல்டு எது ஒரே சேம் கைண்ட் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் ஒன்லி இது காம்பவுண்ட் ஆல்சோ சேம் கைண்ட் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் ஆனால் ஒன்லி ஒன் எலமெண்ட் ஆர் ப்ரெசன்ட் இன் கோல்டு ஸோ இட் இஸ் எலமெண்ட் ப்ளீச்சிங் பவுடர் கால்சியம் ஆக்சிஜன் குளோரின் ஸோ த்ரீ எலமெண்ட்ஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் ஸோ த்ரீ எலமெண்ட்ஸ் ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் கம்பைனாக இருக்கனால ப்ளீச்சிங் பவுடர் இஸ் ஆல்சோ காம்பவுண்ட் அயன் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல கன்ஸ்ட்ரக்டிங் ஒர்க்ஸுக்கு அயன் இஸ் ஏ எலமெண்ட் ஆர் காம்பவுண்ட் எலமெண்ட் அண்ட் தென் காப்பர் ஒயர் யூஸ்ட் இன் யவர் எலக்ட்ரிக் ஒயர் இட் இஸ் ஆல்சோ எலமெண்ட் வாட்டர் வாட்டர் இஸ் ஏ காம்பவுண்ட் பிகாஸ் டூ எலமெண்ட்ஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் இட் சுகர் சுகர் ஆல்சோ காம்பவுண்ட் பிகாஸ் கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் த்ரீ எலமெண்ட்ஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் சுகர் ஸோ சுகர் இஸ் ஏ காம்பவுண்ட் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இட் இஸ் எலமெண்ட் பிகாஸ் ஒன்லி ஒன் எலமெண்ட் அலுமினியம் ஒன்லி ப்ரெசன்ட் இன் இஸ் ஸோ இட் இஸ் ஏ எலமெண்ட் ஸோ நவ் யூ கேன் ஐடென்டிஃபை விச் ஆர் எலமெண்ட் விச் ஆர் காம்பவுண்ட் இதில் உங்களுக்கு தெரியும் இப்போ எது எலமெண்ட்டு காம்பவுண்ட்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிச்சு நெக்ஸ்ட்டு வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் மிக்சர்ஸ் மிக்சர்ஸை பற்றி படிக்க போகிறோம் ஆல் த மிக்சர்ஸ் ஆர் இம்பியூர் சப்ஸ்டன்ஸ் எல்லா மிக்சர்ஸுமே என்னது இம்பியூர் தான் ஏன் அதை இம்பியூர்னு சொல்கிறோம்னா மிக்சர்ஸ் கேன் பி டிஃபைன் அ சப்ஸ்டன்சஸ் விச் ஆர் மேட் அப் ஆஃப் டூ ஆர் மோர் பியூர் சப்ஸ்டன்ஸ் மிக்சர்ஸ்னால் டூ ஆர் மோர் பியூர் சப்ஸ்டன்ஸு ஒரு வித்தவுட் எனி ரேஷியோ எந்த ரேஷியோலையும் கம்பைன் ஆகாமல் எந்த ரேஷியோவிலனாலும் சேர்ந்துக்கும் ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் கம்பைன் ஆகாமல் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கடையில் வாங்கின மிக்சர்ஸில் என்னென்ன போட்டிருப்பாங்க ஓமப்பொடி நட்ஸு அந்த கான் எல்லாமே கலந்துருப்பாங்க ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் தான் அதை மிக்ஸ் பண்ணணுன்றது கட்டாயம் கிடையாது எவ்வளோ வேணாலும் கலந்துக்கலாம் நம்ம ஃப்ரூட் சாலட் தயாரிக்கலாம் ஃப்ரூட் சாலட்ஸில் ஆப்பிள் கோவா பப்பையா பொமக்ரானட் டேட்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணுவோம் நம்மளுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் அதிகமாக பிடிக்குதோ அதை நிறையா சேர்த்துக்கலாம் இதுதான் அளவு இந்த ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது அதே மாதிரி தான் வெஜிடபிள்ஸ் சாலட்டும் ஸோ அதே மாதிரி நட்ஸும் நல்லா எல்லா நட்ஸும் கலந்து சாப்பிடுவோம் நம்ம ஸோ அதுலேயும் எந்த ரேஷியோவில் வேணாலும் ஸோ அது ஆனால் எல்லாமே தனித்தனியாக பார்க்கும்போது அது பியூர் சப்ஸ்டன்ஸாக இருக்கலாம் ஆனால் அந்த ஒன் ஆர் மோர் பியூர் சப்ஸ்டன்ஸ் டூ ஆர் மோர் பியூர் சப்ஸ்டன்ஸ் கம்பைன் ஆகிருக்கும் ஆனால் எந்த ரேஷியோலையும் கம்பைன் ஆகாமல் ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் கம்பைன் ஆகாமல் எனி ப்ரப்போர்ஷன்லையும் கம்பைன் ஆகும் அதுக்கு பேர் தான் என்னென்னா மிக்சர்ஸ் ஸோ இட் கண்டெயின்ஸ் டூ ஆர் மோர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் இந்த மிக்சர்ஸில் ஒரே சேம் கைண்ட் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் இருக்குமானா இருக்காது நம்ம சாயில் பார்த்தோம் பார்த்தீங்களா சாயிலில் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சா க்ளே பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சு அதில் கிராஸ் பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சு இன்செக்ட்ஸ் இருந்துச்சு சாண்ட் இருந்துச்சு பெபிள்ஸ் இருந்துச்சு ஸோ அது வந்து ஆனால் தனித்தனியாக பார்த்தா ஒன்று ஒன்றும் தனித்தனியாக பார்க்கும்போது அது பியூர் சப்ஸ்டன்ஸாக இருக்கலாம் ஆனால் டூ ஆர் மோர் பியூர் சப்ஸ்டன்ஸு கம்பைன் ஆகுது எந்த ரேஷியோலையும் கம்பைன் ஆகாமல் ஒரு பர்டிகுலர் ரேஷியோவில் இல்லாமல் எந்த ரேஷியோவில் இருந்தாலும் கம்பைன் ஆகும் அதுதான் என்னது மிக்சர் இட் கேன் பி செப்பரேட்டட் பை சூட்டபிள் ஃபிசிக்கல் மீன்ஸ் இதை நம்ம என்ன செய்ய முடியும் பிரித்து எடுக்க முடியும் பை ஃபிசிக்கல் மெத்தட்லேயே நம்ம தனித்தனியாக மிக்சர்ஸில் இருக்கிறத தனித்தனியாக பிரிக்கலாம் ஃபார் நம்ம வெஜிடபிள் சாலட்லேருந்து வெஜிடபிள் எந்த வெஜிடபிளை வெறும் குக்கும்பரம் மட்டும் தனியாக பிரிக்கலாம் அல்லது கேரட்டை மட்டும் தனியாக பிரிக்கலாம் ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரூட் சாலட்லேயும் வெறும் கோவாவை மட்டும் தனியாக பிரித்து எடுக்க முடியும் மிக்சர் கடையில் வாங்குகிறோம் அதில் இருக்க கானை மட்டும் தனியாக எடுக்கலாம் அல்லது அதில் இருக்க கிரவுண்ட் நட்டை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கலாம் ஸோ நம்மளோட ஃபிசிக்கல் மெத்தட்லே ஹேண்ட் பிக்கிங் மெத்தட்லேயே பிரிக்கிறோம் அல்லது சம் மெக்கானிக்கல் டிவைஸ் மூலமாகவும் பிரித்து எடுப்பாங்க ஸோ இந்த மாதிரி எந்த எனர்ஜியும் அப்ளை பண்ணி பிரிக்க கெமிக்கல் மெத்தடில் பிரிக்கணும்னு கிடையாது எனி ஃபிசிக்கல் மெத்தட்லேயும் மிக்சர்ஸில் இருக்க எலமெண்ட்ஸை கான்ஸ்டிடியூவன்ஸை நம்மளால் பிரிக்க முடியும் ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் சால்ட் சொல்யூஷன் டீ க்ரூட் ஆயில் இதெல்லாம் என்னால் மிக்சர் தான் சால்ட் சொல்யூஷன்றது என்னது சால்ட்டுங்கிற ஒரு காம்பவுண்டும் வாட்டருங்கிற காம்பவுண்டும் புரியுதா நான் சொல்கிறது சால்ட்டுங்கிற காம்பவுண்டும் வாட்டருங்கிற காம்பவுண்டும் ஒரு ஏதோ ஒரு ரேஷியோவில் மிக்ஸ் ஆகுது கொஞ்சோண்டு சால்ட்டை போட்டு வாட்டரில் டிசால்வ் பண்ணாலும் அதையும் சால்ட் சொல்யூஷன் தான் சொல்லுவோம் நிறைய சால்ட்டை போட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதை டிசால்வ் பண்ணாலும் அதையும் சால்ட் சொல்யூஷன் தான் சொல்லுவோம் அது அங்கே எந்த ஒரு ரேஷியோலையும் கம்பைன் பண்ணலை ஸோ சால்ட் சொல்யூஷன் இஸ் ஏ மிக்சர் ஓகே இப்போ இந்த சால்ட் சொல்யூஷன்லேருந்து சால்ட்டையும் வாட்டரையும் தனியாக செப்பரேட் பண்ண முடியுமா முடியாதா ஒரு ஃபிசிக்கல் மெத்தட்லேயே பிரிக்க முடியும் என்ன செய்வோம் எவாப்ரேட் பண்ணுவோம் ஹீட் பண்ணால் வாட்டர்லாம் என்ன ஆயிரும் எவாப்ரேட் ஆயிரும் எது சால்ட்டு மட்டும் அந்த அந்த பவுலில் ரிமைண்ட் ஆகிடும் ஸோ இது ஃபிசிக்கல் மெத்தட்லேயே சால்ட்டு சொல்யூஷன்லேருந்து சால்ட்டை தனியாக பிரிக்க முடியும் ஓகே டீ டீங்கிறது என்னது டீ பவுடர் சுகர் மில்க் வாட்டர் இதெல்லாம் கம்பைன் ஆனது தான் டீ
எந்த ஒரு ப்ரிப்போசிஷனும் கிடையாது. சிலருக்கு டீ ஸ்ட்ராங்காக பிடிக்கும், ஸோ நிறைய டீ தூள் போட்டுக்கலாம். சிலருக்கு நிறைய சுகர் வேணும், அப்போ நிறைய சுகர். சிலர் தண்ணியாக டீ வச்சு குடிப்பாங்க, ஸோ தண்ணி நிறைய ஆட் பண்ணிக்கலாம். சிலர் ரொம்ப திக்காக குடிப்பாங்க, ஸோ பால் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிக்ஸர் ரே ஆனால் எல்லாமே நம்ம என்ன தான் சொல்ல போகிறோம், டீன்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் அது கம்பைன் ஆகலை. ஸோ டீ இஸ் ஆல்சோ எ மிக்சர், ஓகேவா? அண்ட் தென் க்ரூட் ஆயில், க்ரூட் ஆயிலில் என்ன இருக்குது, பெட்ரோல், டீசல், அந்த நாத்தன் எல்லா மிக்சரும் வேக்ஸ் எல்லாம் கலந்துருக்கு. ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் தான் இருக்குமானா, இருக்காது. எந்த ரேஷியோவில் என்ன இருக்கும், ஸோ அதுலேருந்து தனித்தனியாக பிரித்து எடுப்பாங்க. அது ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன்றது நாட் அ கெமிக்கல் மெத்தட், ஓகேவா? ஸோ நம்ம ஃபிசிக்கல் மெத்தட்லேயே அதில் இருக்கிறதை பிரித்து எடுக்க முடியும். அண்ட் தென் இட் டஸ் நாட் ஹாவ் ஃபிக்ஸட் காம்போசிஷன், அதில் ஒரு ஃபிக்ஸட் காம்போசிஷன் தான் இருக்குமானா, இல்லை. மிக்சரில் எந்த காம்போசிஷன் வேணாலும் இருக்கலாம். இது மட்டும் தான், இது மட்டும் இருந்தால் தான் அது மிக்சர்னு சொல்ல முடியாது. அதில் வேறு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் கலந்துருக்கலாம். ஒரு பொருளோட இப்போ டீ பவுடருன்றோம், டீயில் வேறு டீ லீவ்ஸோட வேறு ஏதாவது கலப்படம் பண்ணி விற்க தான் செய்கிறாங்க, அதுவும் கலந்து தான் இருக்கும், ஓகேவா? ஸோ இட் டஸ் நாட் ஹாவ் அ ஃபிக்ஸட் காம்போசிஷன் அண்ட் டஸ் நாட் ஹாவ் அ ஃபிக்ஸ். இப்போ நம்ம டீ வைக்கும்போது சம்டைம்ஸ் வந்து மின்ட்டு போட்டு பாயில் பண்ணுவோம், அதையும் டீ தான் சொல்லுவோம். ஸோ அதில் ஃபிக்ஸட் காம்போசிஷனாக இருக்கணும்னு கிடையாது, நம்ம எது வேணாலும் போடலாம். ஏலக்காய் போடுவோம், ஜிஞ்சர் போடுவோம், ஓகேவா? ஸோ டஸ் நாட் ஹாவ் அ ஃபிக்ஸர் மெல்டிங் ஆர் பாயில். ஸோ நிறைய கான்ஸ்டியூமெண்ட் அதில் மிக்ஸ் ஆகிருக்கு, அதே சமயம் ஒரு ஃபிக்ஸர் ப்ரப்போசிஷன்லேயும் மிக்ஸ் ஆகலை. அதனால் இதோடைய ஃபிக்ஸட் காம்போசிஷன் இல்லாதனால இதோட பாய்லிங் பாயிண்ட்டும் மெல்டிங் பாயிண்ட்டும் ஃபிக்ஸட் கிடையாது. ஓகே, எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் காம்போசிஷன் மிக்சர்ஸ், சாரி மிக்சர்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம ஜெம்ஸ் சாக்லேட் சாப்பிட்றோம். ஒரு பிங்க் கலர் சாக்லேட்னால் இவ்வளோ தான் இருக்கணும், வைலட் இவ்வளோ தான் இருக்கணும், ஒரு ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம் இல்லை. எந்த ரேஷியோவில் வேணாலும் எந்த கலர் வேணாலும் மெஜாரிட்டியாக இருக்கலாம், ஓகேவா? அண்ட் தென் லெமன் ஜூஸ், லெமன் ஜூஸில் வாட்டரையும் நிறைய ஆட் பண்ணலாம், லெமன் ஜூஸையும் நிறைய ஆட் பண்ணலாம், இல்லை சுகரையும் நிறைய ஆட் பண்ணலாம், இல்லை எது வேணாலும் குறைச்சும் ஆட் பண்ணலாம். ஸோ லெமன் ஜூஸ் ஆல்சோ மிக்சர்ஸ். அண்ட் தென் டூ பெயிண்ட்ஸ் ஆட் பண்ணுறாங்க ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கிடைக்கிறதுக்கு. ஸோ இதுவும் நம்ம எந்த மெஜாரிட்டியாக எந்த கலர் எடுமோ அதை அதிகமாக சேர்த்துக்கலாம், ஒன்றும் இதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுவும் என்னது, மிக்சிங் ஆஃப் பெயிண்ட்ஸ் ஆல்சோ மிக்சர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் த மேட்டர், அந்த மிக்சரை வந்து வி கேன் கிளாஸிஃபைட் இன் டு டூ டைப்ஸ். அதாவது அதோடைய பார்க்கும்போது விசிபிளாக எப்படி, அதோடைய பவுண்ட்ரிஸை பொறுத்து, ஓகேவா? அது எப்படி யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கா ஆகலையா அப்படிங்கிறத பொறுத்து வி கேன் கிளாஸிஃபை இன்டு டூ டைப்ஸ், தட் இஸ் ஹோமோஜீனியஸ் அண்டு ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர்ஸ். ஹோமோஜீனியஸ் மிக்சர், ஹோமோஜீனியஸ்னால் என்ன அப்படின்னா, ஹோமோஜீனியஸ்னால் த சேம் காம்போசிஷன் த்ரூ அவுட், ஒரே மாதிரி யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், அதுக்கு பேர் என்னது, ஹோமோஜீனியஸ். அதில் இருக்க க மிக்சராகவே இருந்தாலுமே எல்லா பக்கமும் எப்படி இருக்கும், யூனிஃபார்மான. ஆனால் பியூர் சப்ஸ்டன்ஸில் எலமெண்ட்ஸும் காம்பவுண்ட்ஸும் பியூர் ஹோமோஜீனியஸ் ஒன்லி, நாட் அ ஹெட்ரோஜீனியஸ். ஆனால் மிக்சர்ஸ் எப்படி இருக்கலாம், ஹோமோஜீனியஸாகவும் இருக்கலாம், ஹெட்ரோஜீனியஸாகவும் இருக்கலாம். ஹோமோஜீனியஸ்னால் அந்த சேம் காம்போசிஷன் த்ரூ அவுட், அந்த சப்ஸ்டன்ஸ் ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஒரே யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அண்ட் தென் சப்ஸ்டன்சஸ் ஆர் கம்ப்ளீட்லி மிக்ஸ்டு டுகெதர் அண்ட் ஆர் இன்டிஸ்டிங்கிஷபிள் ஃப்ரம் ஒன் அனதர். அதில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியாது, இந்த இடத்துல இது இருக்குது, நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல இது இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது, நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியாது ஹோமோஜீனியஸ்னால். இட் ஹாஸ் நோ விசிபிள் பவுண்ட்ரிஸ், இது தனித்தனியாக ஒரு பவுண்ட்ரி, இது தனியாக இருக்குது, இந்த பாருங்கள் இந்த லேயர் இங்கே இருக்குது, இந்த லேயர் இங்கே இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இது என்னது, ஹோமோஜீனியஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபார் ஹோமோஜீனியஸ் யார், யாரில் ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன், குளோரின், எல்லா கேஸ் இருக்குது, நம்மளால் விசிபிள் பண்ணி பார்க்க முடியுதா, இல்லை. ஸோ யார் இஸ் யா ஹோமோஜீனியஸ் மிக்சர். சுகர் சொல்யூஷன் ஆல்சோ ஹோமோஜீனியஸ், சுகர் எடுத்து வாட்டரில் டிசால்வ் பண்ணுறீங்க, டிசால்வ் ஆயிடுது, அதுக்கப்புறம் சுகர் இங்கே இருக்குது, வாட்டர் இங்கே இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியுமா, சொல்ல முடியாது. என்ன எல்லா பக்கமும் எப்படி இருக்கும், யூனிஃபார்மாக அதோட காம்போசிஷன், சுகரில் இருக்க காம்போசிஷன் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். எந்த இடத்துல நீ வாட்டர் எடுத்து டேஸ்ட் பார்த்தாலும் எல்லா வாட்டருமே சுகர் டிசால்வ் ஆன வாட்டர், ஸ்வீட்டாக தான் இருக்கும், ஓகேவா? ஸோ சுகர் சொல்யூஷன், சால்ட் சொல்யூஷன் ஆல்சோ ஹோமோஜீனியஸ். ஆல்கஹால் அண்ட் வாட்டர், ஆல்கஹால் உங்களுக்கு தெரியும், வாட்டரோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தனித்தனி லேயராக தெரியுமா, தெரியாது. நம்மளோட காஃப் சிரப்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹோமோஜீனியஸ் தான், அதில் மெடிசன் சேர்த்துருப்பாங்க, வாட்டர் சேர்த்துருப்பாங்க, ஆல்கஹால் சேர்த்துருப்பாங்க, ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் ஆல்கஹாலும் ஆட் பண்ணுவாங்க தான். ஸோ நம்மளோட எது அது நம்மளுடைய அதில் கண்டுபிடிக்க முடியுமா, எங்கே இருக்குது மெடிசனு, எங்கே இருக்குது வாட்டர்னு, முடியாது. அண்ட் தென் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பார்த்திங்களா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அது மிக்சர் ஆஃப் மோர் எலமெண்ட்ஸ், நிறைய எலமெண்ட்ஸு ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் இல்லாமல் நிறைய மிக்ஸ் பண்ணுவாங்க.
ஸோ அதில் இருக்க அதில் காம்போசிஷனை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அதில் நிக்கல் இருக்கும், குரோமியம் இருக்குது, அயன் இருக்குது, கார்பன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கார்பன் இருக்குது, இந்த இடத்துல அயன் இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுதா? இல்லை, இட் இஸ் யூனிஃபார்ம்லி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆல்சோ ஹோமோஜினியஸ், கேசோலின் பெட்ரோல் அதுவும் என்ன தான் ஹோமோஜினியஸ். கலர்டு கிளாஸ், கிளாஸ்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, கலர்டு கிளாஸில் வந்து சிலிக்கா ப்ரெசண்ட்டாக இருக்குது, நிறைய அதில் நிறைய பியூர் சப்ஸ்டன்ஸும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவெல்லாம் ஒரு ஃபிக்ஸட் ரேஷியோவில் இல்லை. ஸோ இது அதில் இருக்க அந்த கலர்டு கிளாஸில் இருக்க பார்ட்டிகல்ஸை நம்மளால் தனித்தனியாக பார்க்க முடியாது. ஸோ இட் இஸ் ஆல்சோ ஹோமோஜீனியஸ். அந்த மிக்சர் ஆஃப் டூ மிசிபிள் லிக்யூட் இஸ் ஆல்சோ ஹோமோஜீனியஸ். ரெண்டு மிசிபிள் லிக்யூட்ஸ், ரெண்டு ஒன்னோட ஒன்று கரையக்கூடியது, மிசிபிள் ஆகும், மிக்ஸ் ஆகும் அப்படின்னா அதுவும் என்னதான் ஹோமோஜீனியஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஏ மிக்சர் ஆஃப் ஆல்கஹால் அண்ட் வாட்டர், மிக்சர் ஆஃப் மில்க் அண்ட் வாட்டர், மில்க்கும் வாட்டரும் என்ன ஆயிரும், நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஓகே, அது வந்து ஹோமோஜீனியஸ் தான். ஓகே, அண்ட் தென் அன்பொல்யூட்டட் ஏர், சுத்தமாக இருக்க ஏர் பார்த்திங்களா, அதுவும் என்னது, அது பொல்யூட்டட் ஏராக இருந்தால் நம்மளால் பார்க்க முடியும். ஓகேவா, ஸ்மோக்கை நம்மளால் பார்க்க முடியும். அன்பொல்யூட்டட் ஏர் இஸ் ஏ ஹோமோஜீனியஸ் மிக்சர், பிகாஸ் அதில் என்னென்ன இருக்குது, ஆக்சிஜன், நைட்ரஜன், ஆர்கான் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் ஹோமோஜினிய மிக்சஸ், எல்லா ஹோமோஜீனியஸ் மிக்சரையும் என்னன்னு சொல்லலாம், நம்ம சொல்யூஷன்ஸ், அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லிக்யூடு லிக்யூடு மிக்ஸ் ஆகிருக்கு, அதை சொல்யூஷன் சொல்லுவோம். ஓகேவா, இப்போ நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர்ஸ். ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர்ஸ் ஆர் த மிக்சர்ஸ் விச் ஹவ் டிஃப்ரெண்ட் காம்போசிஷன் அட் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ். ஒவ்வொரு காம்போசிஷனும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும், ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்காமல் டிஃப்ரெண்ட் காம்போசிஷன் அட் டிஃப்ரெண்ட். இப்போ நம்ம வெஜிடபிள் சாலட் செய்கிறோம், நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம், ஒரு இடத்துல நிறைய குக்கும்பர் இருக்கும், ஒரு இடத்துல நிறைய ஒரே இடத்துலேயே நிறைய கோவா இருக்கும், ஸோ சம்டைம்ஸ் ஒரே இடத்துல ஆப்பிள் இருக்கும். ஸோ இந்த வெஜிடபிள் ஃப்ரூட் சாலட்டுங்கிறது என்னது, ஒரு ஹெட்ரோஜீனியஸ். அண்ட் தென் வெஜிடபிள் சாலட் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ், ஃப்ரூட் சாலட், வெஜிடபிள் சாலட்ஸ். அந்த நட்ஸு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நட்ஸ் வச்சுருக்கோம், மிக்சர்ஸ் கடையில் வாங்குகிறோம், மிக்சர்ஸில் நம்மளால் பார்க்க முடியுது, இந்த இடத்துல கார்ன் இருக்குது, இந்த இடத்துல கிரவுண்ட் நட் இருக்குது, இந்த இடத்துல ஓமப்பொடி இருக்குது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ தீஸ் ஆர் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர். ஓகே, ஹெட்ரோஜீனியஸ் த மிக்சர்ஸ் ஆஃப் சுகர் அண்டு சாண்ட், சுகரையும் சாண்டையும் மிக்ஸ் பண்ணுறோம். சுகரையும் சாண்டையும் மிக்ஸ் பண்ணோம்னா தெரியுமா நம்மளுக்கு, நல்லா தெரியும் சுகர் இங்கே இருக்குது, சாண்ட் இங்கே இருக்குதுன்னு சொல்ல முடியும். ஸோ த கான்ஸ்டிடியூவன்ஸ் ஆஃப் ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர்ஸ் ஆர் நாட் யூனிஃபார்ம்லி த்ரூ அவுட், எந்த எல்லா இடத்துலையும் யூனிஃபார்மாக என்ன ஆயிருக்காது, ஸ்ப்ரெட் ஆகிருக்காது. த கான்ஸ்டிடியூவன்ஸ் ஆஃப் மிக்சர் கேன் பி சீன் வித் அவர் நேக்கட் ஐஸ் ஆர் வித் த ஹெல்ப் ஆஃப் மைக்ராஸ்கோப், நம்முடைய வெறும் கண்ணாலேயே பார்க்க முடியும், அல்லது மைக்ராஸ்கோப் வழியாகவும் பார்க்க முடியும். இதில் இருக்க கான்ஸ்டிடியூவன்ஸு, இட் ஹாஸ் விசிபிள் பவுண்ட்ரிஸ் ஆஃப் செப்பரேஷன், இதுக்கு ஒரு பவுண்ட்ரி இருக்கும். இப்போ ஆயிலையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணிடுங்களேன், அது ஒன்னோட விசிபிள் ஆகாது, தனித்தனியாக இருக்கும், தனித்தனி லேயராக தெரியும். ஸோ அதுக்கு விசிபிள் பவுண்ட்ரிஸ் இருக்கும். ஹோமோஜினியஸ்க்கு அது மாதிரி விசிபிள் பவுண்ட்ரிஸ் கிடையாது, பட் ஹெட்ரோஜினியஸ்க்கு அது விசிபிள்ஸ் ஆகும், பவுண்ட்ரிஸ் இருக்கும். இப்போ மிக்சர் ஆஃப் சாண்ட் அண்டு சுகர், இப்போ சுகர் வாட்டர்னு சொன்னேன், அது ரெண்டுமே என்னாகும், நல்லா டிசால்வ் ஆயிடுச்சு. சாண்டையும் சுகரையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தனித்தனியாக தெரியும். மிக்சர் ஆஃப் அயன் ஃபில்லிங்ஸ், அயன் ஃபில்லிங்ஸ் அண்டு சல்ஃபர், சல்ஃபரையும் அயன் ஃபில்லிங்ஸையும் சேர்க்குறீங்க, அதுவும் என்னதான், அந்த அதுவும் என்னதான் ஹெட்ரோஜீனியஸ் தான். மட்டி வாட்டர், மட்டி வாட்டர் மீன்ஸ் அந்த சேறு தண்ணின்னு பார்த்திங்களா, அதை எடுத்து ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து பாருங்கள், அதில் இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸாக நம்மளால் வெறும் கண்ணாலே பார்க்க முடியும், ஆக்டைலேயே பார்க்க முடியும். ஸோ மட்டி வாட்டர் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ். சஸ்பென்ஷன் ஆஃப் சாக் இன் வாட்டர், சாக் பீஸ் பவுடர் எடுத்து பவுடர் ஆக்கி வாட்டரில் டிசால்வ் பண்ணினா ஃபஸ்ட்டு பார்த்தா அது ஒயிட் கலர் சப்ஸ்டன்ஸாக தெரியும், ஒயிட் கலர் லீக்யூடாக நல்லா டிசால்வ் ஆன மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த சாக் பீஸ் பவுடர் ஃபுல்லாக அடியில் போய் செட்டில் ஆகிருக்கும். ஸோ நம்மளால் தனித்தனி லேயராக அதை பார்க்க முடியும். ஸோ சாக் பீஸ் பவுடர் வந்து சஸ்பென்ஷனாக இருக்கிறதும் என்ன தான், ஹெட்ரோஜீனியஸ் தான். அண்ட் தென் மிக்சர் ஆஃப் இம்மிசிபிள் லிக்யூட்ஸ், இம்மிசிபிள் லிக்யூட்ஸ்னா பெட்ரோல், உன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகாதது, உன்னோட ஒன்று கலக்காதது. இப்போ ஆல்கஹாலும் வாட்டரும் மிசிபிள் லிக்யூட்ஸு, ரெண்டும் உன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆயிரும். மில்க்கும் வாட்டரும் இம்மிசிபிள் லிக்யூட்ஸு, ஆனால் இம்மிசிபிள் லிக்யூட்ஸ்னால் உன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகாதது. இப்போ ஆயிலும் வாட்டரும் என்ன ஆகாது, மிக்ஸ் ஆகாதது. இதை நம்மளால் என்ன செய்ய முடியும், தனித்தனியாக பார்க்க முடியும். ஸோ மிக்சர் ஆஃப் இம்மிசிபிள் லிக்யூட்ஸ் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ். இப்போ பாருங்கள், சம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அயன் சல்ஃபர், அயனும் சல்ஃபரும் மிக்ஸ் ஆகிருக்கு, அயனையும் தனியாக பார்க்க முடியும், சல்ஃபரையும் தனியாக பார்க்க முடியும். ஸோ அயனும் சல்ஃபரும் மிக்ஸ் ஆனால் அது ஹெட்ரோஜீனியாஸ். அண்டு சாண்டு சல்ஃபர், சாண்டும் சல்ஃபரும் மிக்ஸ் ஆனால் சாண்டு ஒரு சாண்டு கலர் உங்களுக்கு தெரியும், சல்ஃபர் வந்து எல்லோ கலரில் இருக்கும்.
ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இட் இஸ் ஏ ஹெட்ரோஜினியஸ். இப்போ சாலிடும் லிக்யூடும் மிக்ஸ் ஆயிருச்சு, சாலிடில் லிக்யூடு மிக்ஸ் ஆயிருக்கு, சுகரும் வாட்டரும் டிசால்வ் ஆயிருக்கு. சுகரும் வாட்டரும் டிசால்வ் பண்ணால் நம்மளால் பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ இட் இஸ் ஏ ஹோமோஜீனியஸ், அது லேயராக எங்கேயும் தெரியாது, இட் இஸ் யூனிஃபார்ம்லி ஸ்ப்ரெட் அவுட். ஓகே, ரைஸும் வாட்டர் மிக்ஸ் ஆயிருக்கு, அது பார்க்க முடியும். ஸோ இட் இஸ் ஏ ஹெட்ரோஜீனியஸ். ஸோ லிக்யூடும் லிக்யூடும் மிக்ஸ் ஆயிருக்கு, ஆல்கஹாலும் வாட்டரும் பார்க்க முடியாது. ஸோ இட் இஸ் ஏ ஹோமோஜீனியஸ். அதே ஆயிலும் வாட்டர் மிக்ஸ் ஆனால் இது இது ரெண்டும் மிசிபிள் லிக்யூட்ஸ், இது இம்மிசிபிள் லிக்யூட்ஸ். இது இம்மிசிபிள் லிக்யூட்ஸ்னால நம்மளால் பார்க்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் கார்பன், கேஸும் கேஸும் மிக்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஏரில் என்னென்ன கேஸ் மிக்ஸ் ஆயிருக்கு? கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன், ஆக்சைடு. நம்மளால் பார்க்க முடியுதா? நோ. ஸோ பியூர் ஏர் இஸ் ஏ ஹோமோஜீனியஸ் மிக்சர். அதே இம்ப்யூர் ஏர்னால் இப்போ ஸ்மோக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கார்பன் டை ஆக்சைடு கலந்துருக்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏரில் கார்பன் டை ஆக்சைடு கருப்பு புகை கலந்துருக்கு, அது நம்மளால் பார்க்க முடியும், அது ஹெட்ரோஜீனியஸ். அண்ட் தென் குளோரினும் ஹைட்ரஜன் மிக்ஸ் ஆயிருக்கு, அதுவும் என்னது? ஹோமோஜீனியஸ். கேஸும் லிக்யூடும் இப்போ சல்ஃபர் டை ஆக்சைடும் வாட்டரும் மிக்ஸ் ஆகுது, மிக்ஸ் ஆனால் நம்மளால் அது பார்க்க முடியுமா? ஸோ சல்ஃபர் டை ஆக்சைடுங்கிறது ஒரு கலர்ஃபுல் கேஸ், அது வாட்டரில் டிசால்வ் ஆகும்போது நம்மளால் அதை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஹெட்ரோஜீனியஸ். அண்ட் தென் கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் வாட்டர், நம்மளுடைய கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதிலலாம் என்ன இருக்குது? கார்பன் டை ஆக்சைடும் வாட்டரில் டிசால்வ் பண்ணி நம்ம டேஸ்ட்டுக்கு ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அந்த கார்பன் டை ஆக்சைடை நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இட் இஸ் ஏ ஹோமோஜீனியஸ் மிக்சர். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த லிக்யூடும் லிக்யூடும் மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ டீ, பிளாக் டீ ஆர் பிளாக் காஃபி, இது வந்து என்னது? ஹோமோஜீனியஸ். இதில் எது எந்த டீ பவுடரோ காஃபி பவுடரோ எதுவும் நம்மளுக்கு தெரியாது, வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம் அதுவும் தெரியாது, எல்லாமே யூனிஃபார்மாக பிளாக் கலரில் இருக்கும். அந்த லெமன் ஜூஸ் நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்காங்க, லெமன் எங்கே இருக்குது, வாட்டர் எங்கே இருக்குது, சுகர் எங்கே இருக்குதுன்னு நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ லெமன் ஜூஸ் ஆல்சோ ஹோமோஜீனியஸ். அண்ட் தென் ஹியர் காப்பர் சல்ஃபேட் பவுடர் எடுத்து வாட்டரில் டிசால்வ் பண்ணுறாங்க, டிசால்வ் பண்ண பிறகு எல்லா பக்கமும் யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, இது ஹோமோஜீனியஸ். நம்ம யூஸ் பண்ணுற நிறைய ஹெல்த் ட்ரிங்க்ஸு, அந்த டாய்லெட் கிளீனர்ஸு, ஓகேவா, அந்த சம் ஆசிட்ஸு, அண்ட் தென் சம் சோப்பு சோப்பு லிக்யூட்ஸு, இதெல்லாமே என்னது? ஹோமோஜீனியஸ். அதில் எந்த இடத்துலையும் நம்மளுக்கு தனித்தனியாக தெரியாது எந்த பார்ட்டிகல்ஸுமே. ஸோ இட் இஸ் ஆல்சோ ஹோமோஜீனியஸ். இங்கே பாருங்கள், இது ஹெட்ரோஜீனியஸ்க்கு எக்ஸாம்பிள், கிரவுண்ட் நட்ஸு, வால்நட்ஸு, அந்த இது எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, தனித்தனியாக நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ ஒரு கேக்கில் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கோம், இதுவும் தனித்தனியாக தெரிகிற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் ஹெட்ரோஜீனியஸ். மிக்சர் ஆஃப் சாக்லேட்ஸ் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ். இப்போ மட்டி வாட்டரை ஹெட்ரோஜீனியஸ்ன்னு சொன்னேன், எப்படி பாருங்கள், க்ளீன் வாட்டர் தனியாக தெரியும், அதில் இருக்க சாண்டு தனியாக தெரியும், அதில் இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தனியாக தெரியும், ஓகேவா, சம் சப்போஸ் அதில் அதாவது கிராஸ் பார்ட்டிகல்ஸ் இருந்தால் அதுவும் தெரியும். ஸோ மட்டி வாட்டர் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ். இப்போ சாக் பீஸ் பவுடர் வாட்டரை டிசால்வ் டிசால்வ் பண்ண உடனே எப்படி தெரிஞ்சிச்சு? நல்லா பியூர் ஒயிட்டாக தெரிஞ்சிச்சு. ஸோ அப்போ பார்க்கும்போது நம்ம ஹோமோஜீனியஸ்ன்னு நினச்சிப்போம், ஆனால் அது கொஞ்சம் நேரம் வச்ச உடனே எப்படி தெரியும்? டூ லேயர்ஸாக தெரியுது, க்ளீன் வாட்டர் அண்ட் தென் சாக் பீஸ் பவுடர் செடிமெண்டேஷன் ஆகி என்னாகும், அடியில் செட்டில் ஆகிடுச்சு. ஸோ இந்த மிக்சர் வந்து என்னது? ஹெட்ரோஜீனியஸ். இங்கே பாருங்கள், ஆயிலும் வாட்டரும் மிக்ஸ் ஆகிருக்கு, ஸோ தனித்தனி லேயராக பவுண்ட்ரிஸ் தெரியுதா? ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ஹெட்ரோஜீனியஸ். ஓகே, கேரக்டரிஸ்டிக் ஆஃப் மிக்சர்ஸ். நவ் இப்போ நம்ம இப்போ மிக்சர்ஸோட கேரக்டர்ஸை பற்றி சொல்ல முடியும். த கான்ஸ்டிடியூவன்ஸ் ஆஃப் த மிக்சர்ஸ் மே பி ப்ரெசன்ட் இன் எனி ரேஷியோ, எந்த ரேஷியோலனாலும் மிக்ஸ் ஆகலாம். அந்த மிக்சர்ஸ் மே ஆர் மே நாட் பி ஹோமோஜீனியஸ் இன் நேச்சர். மிக்சர்ஸுங்கிறது ஹோமோஜினியஸாகவும் இருக்கலாம், ஹோமோஜினியஸாக இல்லாமே இருக்கலாம். அண்ட் மிக்சர் ஷோஸ் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஆல் த கான்ஸ்டிடியூவன்ஸ் ப்ரெசன்ட் இன் இட். மிக்சர்ஸ் என்ன செய்யும்? அதில் அதில் ப்ரெசண்ட்டாக இருக்க எல்லா கான்ஸ்டிடியூவண்ட்டோட ப்ராப்பர்ட்டிஸையும் காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீ ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றேன்னா அதில் இருக்க ஒவ்வொரு பீஸ் எடுத்து நீ சாப்பிடும்போதும் அதோட ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ ஆரஞ்சு எடுத்து சாப்பிட்டனா ஆரஞ்சோட டேஸ்ட் தெரியும், ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டனா ஆப்பிளோட டேஸ்ட் தெரியும். ஆனால் காம்பவுண்டில் அப்படி கிடையாது, ஒரு ஒரு அது ரெண்டும் சேர்ந்து ஃபார்ம் ஆகிற காம்பவுண்டோடைய ப்ராப்பர்ட்டி வேறையாக இருக்கும், அதுக்கு அதில் ப்ரெசண்ட்டாக இருக்க கான்ஸ்டிடியூவண்ட்டோட ப்ராப்பர்ட்டி வேறையாக இருக்கும். ஆனால் மிக்சரில் வந்து அதில் இருக்க கான்ஸ்டிடியூவண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அந்த மிக்சரில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், அதில் இருக்க அந்த ப்ராப்பர்ட்டி தான் காமிக்கும். அந்த மிக்சர்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் த மிக்சர்ஸ் டஸ் நாட் ஹவ் டெஃபினேட் ஃபார்ம்லாம்,
எந்த மேக்ஸிமம் மிக்சர்னாலே அதுக்கு என்ன கிடையாது, டெஃபினட் ஃபார்முலா கிடையாது. காம்பவுண்டுக்கு ஃபார்முலா இருக்குது, மிக்சருக்கு அது மாதிரி டெஃபினட் ஃபார்முலா கிடையாது. மிக்சர்ஸ் டஸ் நாட் ஹவ் ஃபிக்ஸட் மெல்டிங் பாயிண்ட், பாய்லிங் பாயிண்ட். ஏன் அது மாதிரி இல்லைன்னா அதில் ஃபிக்சர் ப்ரெப்போசிஷன்லேயோ ஃபிக்சட் காம்போசிஷன் தான் இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஃபிக்ஸட் மெல்டிங் பாயிண்ட்டும் கிடையாது, ஃபிக்ஸட் பாய்லிங் பாயிண்ட்டும் கிடையாது. மோஸ்ட் ஆஃப் த மிக்சர்ஸ் ஆர் ஹெட்ரோஜீனியஸ் ஒன்லி, சல்யூஷன் அண்ட் அலாய்ஸ் ஆர் ஹோமோஜீனியஸ் மிக்சர்ஸ். மோஸ்ட் ஆஃப் த மேக்ஸிமம் எல்லா மிக்சர்ஸுமே எப்படி இருக்கும்னா ஹெட்ரோஜீனியஸாக தான் இருக்கும். ஒன்லி சல்யூஷன், சல்யூஷன்ஸ்னால் வாட்டரில் ஒரு சல்யூட் டிசால்வ் ஆனால் கிடைக்கிறது சல்யூஷன். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒன்லி சல்யூஷன்ஸ், இப்போ சுகர் சல்யூஷன், வாட் சால்ட் சல்யூஷன், இது மட்டும்தான். அண்ட் அலாய்ஸ் இது மட்டும்தான் என்னென்னா ஹோமோஜீனியஸாக இருக்கும். அண்ட் அந்த கான்ஸ்டிடியூவன்ட் ஆஃப் அ மிக்சர் கேன் பி செப்பரேட்டட் பை சிம்பிள் மெக்கானிக்கல் ஆர் ஃபிசிக்கல் மெத்தட். இதில் இருக்க கான்ஸ்டிடியூவன்ட்டை வந்து மிக்சரில் கம்பைன் ஆகிருக்கிற அந்த கான்ஸ்டிடியூவன்ஸை ஃபிசிக்கல் மெத்தட்லேயோ இல்லை மெக்கானிக்கல் மெத்தட்லேயோ நம்மளால் என்ன செய்ய முடியும், பிரித்து எடுக்க முடியும், செப்பரேட் பண்ணலாம். ஓகே, இப்போ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் காம்பவுண்ட்ஸ் அண்ட் மிக்சர்ஸ். இப்போ மீனிங் பாருங்கள், மீனிங்கை பேஸ் பண்ணி சொல்லோம்னா, காம்பவுண்ட்ஸ் ஆர் சப்ஸ்டன்சஸ் விச் ஆர் ஃபார்ம்டு பை கெமிக்கலி கம்பைனிங் டூ ஆர் மோர் எலமெண்ட்ஸ் இன் த ஃபிக்ஸர் ரேஷியோ. ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் கம்பைன் ஆகுது, ஒரு ஃபிக்ஸர் ரேஷியோவில் டூ ஆர் மோர் எலமெண்ட்ஸ் கெமிக்கலியாக கம்பைன் ஆனால் அது காம்பவுண்ட்ஸ். மிக்சர்ஸ்னால் மிக்சர்ஸ் ஆர் த சப்ஸ்டன்சஸ் தட் ஆர் ஃபார்ம்டு பை ஃபிசிக்கலி மிக்சிங் டூ ஆர் மோர் சப்ஸ்டன்சஸ் ஆர் நாட் இன் ஃபிக்ஸர் ரேஷியோ. ஃபிக்ஸர் ரேஷியோவில் கிடையாது, இங்கே ஃபிசிக்கலியாக என்னாகும், கம்பைன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் அ காம்பவுண்ட் ஆர் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தோஸ் ஆஃப் இட்ஸ் கான்ஸ்டிடியூவன்ஸு. அதில் ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்குன்னா, அதோடைய அதில் இருக்க கான்ஸ்டிடியூவன்ஸ்லேருந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் காம்பவுண்ட்ஸில். பட் மிக்சர்ஸில் எப்படி இருக்கும், அதே ப்ராப்பர்ட்டியோட தான் இருக்கும். அந்த கான்ஸ்டிடியூவன்ட்டில் என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இதையும் மிக்சரும் காமிக்கும். அண்ட் தென் காம்பவுண்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன சொல்லலாம் அப்படின்னா, காம்பவுண்ட் இஸ் ஆல்வேஸ் ஹோமோஜினியஸ் இன் நேச்சர். எப்பவுமே ஹோமோஜினியஸாக தான் இருக்கும், அதனால் அது ஹோமோஜினியஸாக இருக்கும். இதுக்கு ஃபிக்ஸட் மெல்டிங் பாயிண்ட், ஃபிக்ஸட் பாய்லிங் பாயிண்ட். பட் மிக்சர்ஸ் வந்து ஹோமோஜினியஸாகவும் இருக்கலாம், ஹெட்ரோஜினியஸாகவும் இருக்கலாம். இதுக்கு ஃபிக்ஸட் மெல்டிங் பாயிண்ட்டும் கிடையாது, ஃபிக்ஸட் பாய்லிங் பாயிண்ட்டும் கிடையாது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நவ் திஸ் லெசன், நம்ம இது வரைக்கும் லெசன் எப்படி படித்தோம் அப்படின்னா, மேட்டர் நம்மளை சுற்றி இருக்க பொருள்களை ரெண்டு விதமாக பிரித்தோம், பியோர் சப்ஸ்டன்ஸ், இம்பியோர் சப்ஸ்டன்ஸ். பியோர் சப்ஸ்டன்ஸுங்கிறத டூ கைண்ட்ஸாக கிளாஸிஃபை பண்ணோம், எலமெண்ட்ஸ் அண்டு காம்பவுண்ட்ஸ். அந்த இம்பியோர் சப்ஸ்டன்ஸை டூ டைப்ஸாக கிளாஸிஃபை பண்ணோம், ஹோமோஜீனியஸ் அண்டு ஹெட்ரோஜீனியஸ். அந்த அந்த எலமெண்ட்ஸ், பியோர் சப்ஸ்டன்ஸில் இருக்க எலமெண்ட்ஸையும் நம்ம ஃபர்தராக கிளாஸிஃபை பண்ணணும், எப்படின்னா மெட்டல்ஸ், நான் மெட்டல்ஸ், மெட்டலாய்ட்ஸ் அண்டு நோபிள் கேஸஸ். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு நம்மளை சுற்றி இருக்க பொருளை நீங்கள் இனிமேட்டு என்ன செய்யணும், டெய்லிக்கும் ஒவ்வொரு பொருளை பார்க்கும்போதும் இது எலமெண்ட்டா, இது காம்பவுண்டா, இது மிக்சரா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண, அப்போ உனக்கு நிறைய நீ லேர்ன் பண்ணுவேன். ஒவ்வொரு உன்னோட சுற்றி இருக்க ஒவ்வொரு பொருளை நீ எடுத்து யூஸ் பண்ணும்போதும் இது எலமெண்ட்டா, இது காம்பவுண்டா, இது மிக்சரா அப்படின்னு பார்த்தினாலே உனக்கு அந்த ஐடென்டிஃபிகேஷன் நல்லா புரிஞ்சிடும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இது வரைக்கும் நான் நடத்திருக்காத நீங்கள் நல்லா ஒரு தடவை கோ த்ரூ பண்ணுங்கள். உங்களுடைய புக்கில் வந்து காம்பவுண்ட்ஸுக்கு ஃபார்முலா பேஜ் 49 இருக்குது. ஸோ அதை நீங்கள் அதில் என்னென்ன எலமெண்ட்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கு, அதோடைய ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதே நீ தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பேஜ் 51 வந்து ஹோமோஜீனியஸ் ஹெட்ரோஜீனியஸ் அதுக்கு ஒரு டேப்லெட் காலம் இருக்குது. ஸோ என்னென்ன பொருள் சேர்ந்தால் எந்த பொருள்லாம் சேரும்போது அது ஹோமோஜீனியஸாக இருக்கும், எந்த கான்ஸ்டிடியூவன்ட் எலமெண்ட்ஸ்லாம் ப்ரெசென்ட் ஆகிருந்தால் அது ஹெட்ரோஜீனியஸாக இருக்கும்ன்றது இருக்கும். அடுத்து இன்னொரு டேபிள் பேஜ் 52 டிஃப்ரென்ஸ் பிட்வீன் காம்பவுண்ட்ஸ் அண்ட் மிக்சர்ஸ் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்க இதே ஃப்ளோ சார்ட்டு இதே மாடலில் 53 உன்னுடைய புக்லேயும் இருக்குது. நீங்களாக இது மட்டும் இல்லாமல் நீங்களாகவும் ஓனாகவும் க்ரியேட் பண்ணி ஃப்ளோ சார்ட்லாம் போடலாம், ஒவ்வொரு டாபிக் தகுந்தாப்பில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கோ த்ரூ த லெசன் வெல். ஓகே, நான் அண்டர்ஸ்டூட் வெல், நல்லா ட்ரை பண்ண அண்டர்ஸ்டூட் பண்ணிக்கோங்க. பேசிக்காக நீங்கள் நிறைய இப்போ தான் நிறைய புது விஷயம்லாம் தெரிஞ்சுருக்கீங்க, இதை நல்லா நீங்கள் டெப்த்தாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹையர் கிளாஸஸில் உங்களால் நல்லா இதை லேர்ன் பண்ணிக்க முடியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.